என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய 5 ரூபாய்க்கு அவர் பேசுகிறேன். ஊருக்குள்ள ஒரு ரூபாயை நம்ப மாட்டேன். இதை பாரதி ராஜா வாய்ஸ் சொன்ன பாட். டுடே வாட் we are going to see is a Sony PS4 Slim Model unboxing. இந்த வாய்ஸ் எம்ஆர் ராதா வாய்ஸாக கன்வெர்ட் ஆகிறதுக்குள்ள நாம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா PS4 Slim 2023ல் வர்த்தா இல்லையா, வாங்கலாமா வேணாமா, இல்லை வெயிட் பண்ணி வாங்கலாமா, இல்லை சுத்தமாக வாங்கவே வேணாமா, ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாமா, இல்லை செகண்ட் ஹேண்டில் 10,000-15,000 கிடைக்கிது அதை வாங்கலாமான்றதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் இந்த PS4 Slimமை 2020 கொரோனா ஃபர்ஸ்ட் லாக்டவுன் டைமில் PS4 சுத்தமாக ஸ்டாக்கே இல்லைன்ற கண்டிஷன் இருக்கும்போது PS4 இனிமேல் ரீஸ்டாக் ஆகுமோ ஆகாதோன்ற பயத்திலேயே கழுத குடிசையாகவே இருந்தாலும் பரவாயில்லன்னு PS4 கிடைச்சாலே போதும்னு ஒரு ரீஃபர்பிஷ்டு PS4 Slimமை தான் வாங்கிட்டு வந்தேன். அப்போ இருந்த சுச்சுவேஷனுக்கு PS4 இனிமேல் வருமோ வராதோன்ற ஒரு பயத்திலேயே 31,000 கொடுத்து கிடைச்சாலே போதும்டா சாமின்னு வாங்கிட்டு வந்தது தான் இந்த PS4 Slim. இது இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது, கூடவே இதோட ஃபீச்சர்ஸ்லாம் என்ன, அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஒன் பை ஒன்னாக என்ன நல்லா இருக்குன்னு பார்க்கலாமா. பாக்ஸுக்கு சைட்லேயே உள்ள என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்குன்றத தெளிவாக போட்டிருக்காங்க. ப்ளஸ் HDR அண்ட் VR சப்போர்ட் இருக்குன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிக்சர் குவாலிட்டி வைஸ் பார்த்தோம்னா 1080p 30 FPS வரைக்கும் தான் PS4 Slimல சப்போர்ட் ஆகும். ப்ரோ இப்போ 4K எடுக்காதான்னு கேட்டால் எடுக்காது. PS4 ப்ரோவில் மட்டும்தான் 4K சப்போர்ட் ஆகும். PS4 ப்ரோக்கும் ஸ்லிம்முக்கும் எப்பயுமே ஒரு 10,000 தான் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் ஆகும். ஓகே, முடிஞ்ச வரைக்கும் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே இருக்கிற ஃபர்ஸ்ட் பாக்ஸை முதல்ல வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். அதை அப்படியே அடிப்பக்கமாக திருப்பி அப்படியே பொத்துனாப்பில் கீழே சாய்ச்சி மேலே டாப்பை ஓப்பன் பண்ணி உள் சைடு இருக்கிற நம்ம ஜாய்ஸ்டிக்கை அப்படியே கையை விட்டு எடுத்துக்கலாம். வணக்கம்டாமாப்பில் பொட்டிக்குள்ளே இருந்து இந்த ஜாய்ஸ்டிக் தான் 3 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது ஒரு 2 தடவை சர்வீஸ்க்கு வேறு போயிட்டு வந்துச்சு. இது சர்வீஸ் பண்ண காசுக்கு நான் இன்னொரு ஜாய்ஸ்டிக்கே வாங்கியிருக்கலாம். அது ஒரு பெரிய கதை. அதெல்லாம் என்னென்னு ஜாய்ஸ்டிக்னு தனியாக ஒரு வீடியோவே போட்டு சொல்லலாம். ஒரு நாள் அதையும் போட்டுருவோம். ஓகே, அடுத்து வழக்கம் போல் முக்கியமான நம்ம பவர் கேபிள் வந்துட்டார். இவர் இருந்தால் தான் PS4 ஆன் பண்ண முடியும். அண்ட் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கண்ட்ரோலோட சார்ஜிங் கேபிள். இதை வச்சு தான் நம்ம PS4ஓட ஜாய்ஸ்டிக்கு சார்ஜ் பண்ண முடியும். இதை அப்படி வச்சுட்டு நம்ம அடுத்து HDMI கேபிள் எடுத்துக்கலாம். PS4க்கு ஒன்லி HDMI கேபிள்ஸ் மட்டும்தான் சப்போர்ட் ஆகும். AV கேபிள் சப்போர்ட் ஆகாது. வேணும்னா நீங்கள் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணி வேணால் AV கேபிள்ஸ் மாட்டுற மாதிரி மாட் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து நம்ம PS4 வெளியே எடுத்துடலாம். ஓகே, நம்ம PS4 Slim இப்போ ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்தாச்சு. இப்போ அடுத்து இதை பிரித்து எப்படி இருக்குன்றத பார்ப்போம். ஓகே, PS4 Slim வெளியே எடுத்தாச்சு. இப்போ இதை செங்குத்தாக நிற்க வச்சு அதோட அக்சசரிஸ்லாம் பக்கத்தில் வச்சு பார்த்துக்கலாம். ஒரு ஜாய்ஸ்டிக், சார்ஜிங் கேபிள், HDMI கேபிள் அண்ட் பவர் கேபிள், ப்ளஸ் இது கூட சேர்ந்து சோனி ஒன் சைடு ஹெட்செட் ஒன்று வரும். பட் அதை நான் எங்கே போட்டேன்னு தெரில, அதனால் அதை இதை ஆட் பண்ண முடியல. ஓகே, இதெல்லாம் தான் நான் PS4 வாங்கும்போது அட்டாச்சாக கூட வந்தது. ஓகே, இதை ஆன் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி ஜாய்ஸ்டிக்கில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது PS பட்டன். இது மூலமாக தான் PS4 ஆன் பண்ண முடியும், ஆஃப் பண்ண முடியும். அண்ட் டவுன் சைடு பார்த்தோம்னா கீழே இருக்க இந்த போர்ட்டில் சார்ஜ் பண்ணிக்கலாம். அண்ட் பக்கத்தில் இருக்க போர்ட்டில் வந்து நீங்கள் ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ஜாய்ஸ்டிக்லேயே ஹெட்ஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே ஒரு அடிஷ்னல் ஸ்பீக்கர் இருக்கும். அண்ட் ஜாய்ஸ்டிக் பேக் சைடில் இண்டிகேட்டர் இருக்கும், அதில் லைட் எரியும். ப்ளூ கலரில் இருந்துச்சுன்னா நம்ம PS4ல் ஜாய்ஸ்டிக் கனெக்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம PS4 ஆன் பண்ணல, அதனால் ஒயிட் கலரில் எரியுது. தென் மேலே இருக்க அந்த போர்டு வந்து டச் சென்சார் அண்ட் பட்டன்ஸ்லாம் இப்போ நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஓகே, பட் PS2 PS3 ஜாய்ஸ்டிக்லாம் PS4க்கு நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த ஜாய்ஸ்டிக் அதெல்லாத்தையும் விட கொஞ்சம் யூனிக்கானது. ஏன்னா டூயல் சென்சாரோடு வருது. ஓகே, இப்போ PS4 கன்சோலில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் அண்ட் பட்டன்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்துக்குவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போகிறது பவர் பட்டன். இதை யூஸ் பண்ணி ஆன் பண்ணலாம், இல்லை ஜாய்ஸ்டிக் யூஸ் பண்ணி ஆன் பண்ணலாம். அடுத்தது பக்கத்தில் இருக்கிறது வந்து டிஸ்க் எஜெக்டர் பட்டன். டிஸ்க் எங்கடா சொருகுதுன்னு பார்த்தா அது இந்த ஒழிச்சு வச்சுருப்பான் இந்த பொந்துக்குள்ளே. ஒரு கோடு தெரியுதா, இதுக்குள்ளே தான் நீங்கள் டிஸ்க்கை இன்சர்ட் பண்ணணும். அண்ட் அப்படியே நம்ம அடுத்து பார்க்க போகிறது இங்கே ஒரு USB போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்புறம் ஓரத்தில் இங்கேயும் ஒரு USB போர்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம அப்படியே PS4ஓட பேக் சைடு இப்போ போயிடலாம். பேக் சைடில் அஸ்யூஷுவல் எல்லா கன்சோல்லையும் இருக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் இருக்கிறது நமக்கு பவர் கேபிள் போர்ட் அண்ட் USB போர்ட் மாதிரி இருக்குது. அது என்ன கேபிள்னு தெரில. அண்ட் HDMI போர்ட், HDMI கேபிள் மாட்டுறது. அண்ட் ஈத்தர்நெட் கேபிள் மாட்டுற போர்ட் இருக்குது. ஓகே, வேறு எதுவும் இதில் புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் இதை டிவியில் கனெக்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நான் இதை கனெக்ட் பண்ண போகிறது 43 inch 4K டிவியில் தான் கனெக்ட் பண்ண போகிறேன். அதில் இதோட ரெசல்யூஷன் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துலாம். நான் இப்போ PS4 ஆன் பண்ணலாம். பவர் பட்டன் ஆன் பண்ணிட்டேன். லைட் தெரியுதா, PS4 இப்போ கனெக்ட் ஆகிடுச்சு. ஓகே, PS4 ஆன் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்பைடர்மேன் கேமை போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
மார்வல்ஸ் PS4 ஸ்பைடர்மேன் 2016 வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 16 18 சரியாக தெரில. இன்சோமேனியா. ஓகே, கம்பெனி நேம் போட்டாச்சு. மார்வல். ஓகே, இப்போ நம்ம PS4 ஸ்பைடர்மேன் கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கோம். 43 inch 4K டிவியில் 1080p 30 FPSலாம் தான் ஓடுது. பட் குவாலிட்டி எப்படி இருக்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் இதை எந்த எடிட்டும் பண்ணாமல் தான் போடுறேன். தௌசண்ட் 1080p 30 FPSலேயே PS4 ஸ்லிம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுது. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்களோ அதே அளவுக்கு எக்ஸாக்டான சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு PS4 ஸ்லிம் கொடுக்கும். கிராஃபிக்ஸ் வைஸ் சொல்லணும்னு பார்த்தா இந்த வியூவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் இந்த வீடியோ எதுவும் எடிட் பண்ணல, எதுவும் ஷேர் பண்ணவும் எதுவும் பண்ணலை. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் கிராஃபிக்ஸ் வைஸ் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு. ஓகே, ரெசிடென்ட் ஈவில் 4 ரீமேக் நல்லாவே ஒர்க் பண்ணுது. அடுத்தது நம்ம எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட் லிஸ்ட்டில் இருக்கிற GTA 5 PS4 எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் PS3 GTA 5க்கும் PS4 GTA 5க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு கேட்டீங்க. GTA 5 PS4 வெர்ஷனில் கிராஃபிக்ஸ் வைஸ் ரெஃப்ளெக்ஷன் அண்ட் ஷார்ப்னஸ் அண்ட் டீட்டெயிலிங் நல்லா கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் இதில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பர்சன் மூட்லேயே விளாட்லாம். அப்புறம் சுற்றி இருக்கிற என்வைரான்மெண்ட்டில் சின்ன சின்ன டீட்டெயிலிங்ஸ் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோதான் PS3க்கும் PS4க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் GTA 5ல். ஓகே, GTA 5ம் PS4 ஸ்லிமில் நல்லா ஸ்மூத்தாகவே ஒர்க் பண்ணுது. நெக்ஸ்ட் நம்ம லேட்டஸ்ட்டாக வந்த இன்னொரு கேம் WWE 2K23 டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த கேமை நீங்கள் PS5 கூட கம்பேர் பண்ணாலும் பெரிய அளவுக்கு ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கிராஃபிக்ஸ் வைஸ் சேமாக தான் இருக்கும். நம்ம ஜான்சினா ஆன் டாப்பில் அண்ட் பீஸ்ட் ப்ராக் லெஸ்னரும் என்ட்ரியை கொடுத்துட்டாரு. அடுத்து நம்ம மேட்ச்சுக்கு போயிடுவோம். ஓகே, ஜான்சினா வின் பண்ணிட்டாப்பில். ஃபைனலி WWE 2K23 நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். PS4 ஸ்லிமில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்களும் கண்ணால் பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறது PS4 எந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறது சேஃப்ன்றது தான் பார்க்க போகிறோம். என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா PS4 செகண்ட் ஹேண்டில் வாங்குறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பிகாஸ் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண யூஸர் மொரட்டு கேமராக இருந்து ஒரு நாளைக்கு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் யூஸ் பண்ணியிருந்து போஸ்ட் கீழே போட்டு ஃபிசிக்கல் டேமேஜ் பண்ணி அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். ஸோ ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு PS4 செகண்ட் ஹேண்டில் கிடைக்கிதுன்னு நம்பி அதை வாங்கிடாதீங்க. ஏன்னா நிறைய PS4 செகண்ட் ஹேண்ட் யூசர்ஸ் வாங்கின 1 year or 6 monthsக்குள்ளேயே என்னோட PS4 ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு, வாங்கின ஷார்ட் பீரியட்லேயே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு நிறைய செகண்ட் ஹேண்ட் யூசர்ஸ் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ PS4 வாங்குறதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வாங்குறதா இருந்தால் சீல்டு பீஸாக வித் வாரண்டியோட வாங்குறது உங்கள் மணிக்கும் சேஃப், அதே நேரத்தில் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாகவும் இருக்கும். சப்போஸ் ரீஃபர்பிஸ்ட் PS4 வாங்குறீங்கன்னா அந்த ஷாப் ஓனர்ட்டே கண்டிஷனாக சொல்லியே வாங்குங்க. 1 yearக்குள்ளே என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் தான் பொறுப்புன்னு. அதுக்கு அவர் ஓகே சொன்னால் மட்டும் ரீஃபர்பிஸ்ட் வாங்குறதுக்கு தயாராக இருங்க. ஏன்னா எந்த PS4 இருந்தாலுமே 23,000க்கு மேலே இருந்தால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆரம்பமாகும். ஸோ அவ்வளோ மணி போட்டு வாங்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இதே நேரத்தில் PS4ல் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. PS3ல PS1 PS2 கேம்ஸ் விளாடலாம். பட் PS4ல அந்த மாதிரி PS1 PS2 PS3 கேம்ஸ் விளாட முடியாது. மேபி PS2 கேம்ஸ்லாம் PS4ல சப்போர்ட் ஆகும். அதுவும் ஜெயில் ப்ரோக்கன் PS4 இருந்தால் மட்டும்தான்.
மற்றபடி PS3 கேம்ஸ் பேக்வர்ட் கம்பேட்டபிலிட்டி இதில் இல்லை. அண்ட் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் PS4ஓட ப்ரைஸ் ரேஞ்செல்லாம் இப்போ என்ன நிலமையில இருக்குன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ப்ரைஸ் கூடிக்கிட்டும் குறைஞ்சிக்கிட்டும் தான் இருக்குது. பட் குத்து மதிப்பாக சொல்லணும்னா PS4 ஃபேட் அண்ட் PS4 ஸ்லிம் 28,000லேருந்து 31,000 வரைக்கும் இருக்கும். PS4 Pro 36,000லேருந்து 40,000 வரைக்கும் வரும். ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தோம்னா முன்னாடியே நான் சொன்ன மாதிரி PS4 ஸ்லிம்முக்கும் ப்ரோக்கும் ஒரு 10,000 எப்பயுமே டிஃப்ரென்ஸில் தான் வரும். ஸோ உங்ககிட்ட 4K அவுட்புட் சப்போர்ட் பண்ணுற மாதிரி 4K டிவி இருந்தால் மட்டும் PS4 ப்ரோக்கு போங்க. இல்லை ப்ரோ எங்கள் வீட்டில் நார்மல் HD டிவி தான் இருக்குன்னா உங்களுக்கு PS4 ஸ்லிம்மே சால சிறந்தது. பிகாஸ் PS4 ஸ்லிம்மில் மட்டும்தான் ஃபேன் நாய்ஸ் கம்மியாக இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். இது எல்லாமே மை பர்சனல் ஒப்பீனியன் தான். ஸோ நான் சொல்லாத விஷயம் ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 5 ரூபாய் கேமர். என்றும் கேமர்களின் இனிய நண்பன்.